ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லியா லைஃப் ஸ்டைல் சேனல். வீடியோ கிளப் போகிறதுக்கு முன்னாடி ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண பஸ் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நியூ வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க, இன்றைக்கி வந்து கடலை பருப்பு வச்சு எப்படி சட்னி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலை பருப்பு வந்து கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுருங்க. அடுத்து வர மிளகாய், வெங்காயம், தேங்காய், தக்காளி. இப்போ வந்து கடலை பருப்பு ஊறின கடலை பருப்போட அந்த வர மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலை பறிச்சிட்டு வந்துடலாம். அடுத்து நம்ம பருப்பும் வரமிளகாவும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து தேங்காய், அதே மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், தக்காளி இதையும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. காரத்துக்கு ஏற்ப மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பு, தக்காளி, தேங்காய், வரமிளகாயும் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு போட்டிருக்கனால கெட்டியாக வரும், அதனால் கொஞ்சமாகவே பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கொதி வந்தோடனே ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கெட்டியாகவும் இருக்குது பாருங்கள். இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். சுவையான பருப்பு சட்னி ரெடியாச்சு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.